அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக இன்றைக்கி நம்ம சேனல் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் சோனாலிக்கா, ஈச்சர், பவர் ட்ராக் இந்த மாதிரி டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ கூட வந்து ஒரு டாட்டா பெக்கோவும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. எல்லாமே ஒரே லொக்கேஷனில் இருக்குது. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கிங்க. நீங்கள் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற டிராக்டருடைய பிராண்ட்னு பார்க்கும்போது ஈச்சரில் 485 தாங்க, 485 டிராக்டர் தான். ஸோ இந்த டிராக்டருடைய கண்டிஷன்ஸும் பார்க்கும்போது யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டருங்க. எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க. எல்லாமே ஒரிஜினல் கண்டிஷனில் தாங்க இருக்குது. டயர்லாம் 4 டயரும் ஒரிஜினலுங்க. பேக் டயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50லேருந்து 60% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் அதே மாதிரி ஒரு 40லேருந்து 50% இருக்குங்க. எக்ஸ்ட்ரா பட்டிங்களா உங்களுக்கு மிலிட்ரி ஊக்கு டைப்பு ஊக்கு பெட்டு வந்துடுதுங்க. ஸோ டாப் இருக்குங்க, நார்மலான டாப்பு தான். பம்பர் இருக்குங்க. பெயிண்ட் வந்து ஒரிஜினல் பெயிண்ட்டு தாங்க. ஸோ இதனுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 45 ஹெச்பி கேட்டகரி வருதுங்க. இதனுடைய ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 4 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க, ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ டிராக்டர் கண்டிஷன் இதாங்க, நல்ல குட் கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் ஓனரு. இந்த டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கிங்க. ஸோ எல்லா டிராக்டரும் ஒரே லொக்கேஷனில் தான் இருக்குது. ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியும். ஸோ நெக்ஸ்ட் டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா சோனாலிக்காவில் DI47 RX டிராக்டர் தாங்க. இதனுடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2012 மாடலுங்க. டிராக்டர் வந்து நல்ல குட் கண்டிஷனில் இருக்குங்க. யூஸ்டு கண்டிஷன் டிராக்டர்னு சொல்லியிருக்காங்க. 4 டயரும் ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40லேருந்து 50% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் அதே மாதிரி வந்து 30லேருந்து 40% இருக்குங்க. ஸோ கண்டிஷன் இதாங்க, சைடு கியர் டைப்பு தாங்க. ஸோ வந்து யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. பெயிண்ட் எல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட் தாங்க, எந்த ஒரு பெயிண்ட் டச்சும் பண்ணல. ஸோ இதனுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 50 ஹெச்பி கேட்டகரியில் வருதுங்க. ஸோ இதனுடைய ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 2,80,000 ரூபா சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் வாங்க ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துலான்னு சொல்லி இந்த டிராக்டர் ஓனர் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிராக்டர் இருக்கிற கண்டிஷன் தாங்க, எக்ஸ்ட்ரா அப்படிங்க எதுவுமே கிடையாது. நெக்ஸ்ட் டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா பவர் ட்ராக்குங்க. பவர் ட்ராக்கில் ஹீரோ 50ங்க, 50 தான். இதனுடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2019 மாடலுங்க. ஸோ கண்டிஷன்ஸும் பார்க்கும்போது ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா பட்டிங் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. பம்பர் மட்டும்தான் இருக்குது, டாப்பில் எதுவும் இல்லை. ஷோரூம் கண்டிஷன் அப்படியே இருக்குது. ஸோ இதனுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 50 ஹெச்பி கேட்டகரிங்க. டயர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 80% மேலே இருக்குங்க. 4 டயரும் ஒரிஜினல் டயரு. பவர் ஸ்டேரிங் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கினீங்கன்னா அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க. இதனுடைய ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 5,25,000 ரூபா சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் வாங்க ரேட்டு கம்மி பண்ணிக்கலாம் சொல்லி இந்த டிராக்டர் ஓனர் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி நேரில் போய்ட்டு பார்த்து எடுத்துக்கிங்க. ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் இல்லைங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்க டிராக்டர் எல்லாமே கரெக்டாக இருக்குது. லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் செஞ்சியில் தாங்க இருக்குது. ஸோ கண்டிஷன்ஸ் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்க டிராக்டர் தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா பிரித்தில் 4549 இந்த டிராக்டர் மாடல் தாங்க. இதனுடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2018 மாடலுங்க. டிராக்டர் நல்லா குட் கண்டிஷனில் இருக்குங்க, எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. எக்ஸ்ட்ரா பிட்டிங்லாம் எதுவும் இல்லைங்க, இருக்கிற கண்டிஷன் தான். டயர் கண்டிஷன்லாம் ஒரிஜினல் கண்டிஷனுங்க, எல்லாமே ஒரு 80% மேலே இருக்குது. ஸோ இன்ஜின் எல்லாம் குட் கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. ஒரிஜினல் பெயிண்ட் தாங்க, எந்த ஒரு பெயிண்ட் டச்சப்போ அந்த மாதிரிலாம் பண்ணலை. ஸோ இதனுடைய ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 4,50,000 ரூபா சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இது ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் வாங்க ரேட்டு கம்மி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 45 ஹெச்பி கேட்டகரியில் வருதுங்க. ஸோ வந்து கண்டிஷனான வண்டிங்க, இது நியூ மாடல் வண்டி. ஸோ நல்லா நீட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. யூசேஜ் நல்லா மைலேஜ்லாம் கொடுக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் ட்ராக்கில் வந்து கம்பர்சர் செட் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிணறு வெட்டுறதுலாம் யூஸ் பண்ணுற இந்த டோட்டாவுக்கு யூஸ் பண்ணுற கம்பர்சர் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனுடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2005 மாடலுங்க. ஸோ வந்து கண்டிஷன் இதாங்க, ஒரிஜினல் டயர் கண்டிஷன் தான். ஸோ இன்ஜின் எல்லாம் இப்படி தான் இருக்கும். ஸோ நேரில் போனாலும் இதே கண்டிஷனில் இருக்கும். ஸோ வந்து இப்போ இன்ஜின் கம்பர்சர் எல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குது, எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை, ரன்னிங்கில் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் ஓனரு. ஸோ இதனுடைய ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 2,75,000 ரூபா சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து கம்பர்ஸரோடாங்க, அதனால் வந்து ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இதுக்கும் ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லை, நீங்கள் நேரில் போய்ட்டு பார்த்து ரேட்டு கம்மி பண்ணிக்கிங்க. எல்லாமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்குன்னாங்க. டிராக்டர் ஹெச்பின்னு பார்க்கும்போது 47 ஹெச்பி கேட்டகரியில் வருதுங்க. ஸோ வந்து கம்பர்சர் இதாங்க. ஸோ நல்லா கம்பர்சர் கண்டிஷனாக கம்பர்டர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இது வேணுன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரே கான்டாக்ட் பண்ணி நீங்கள் நேரில் போய்ட்டு பார்த்து வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா பவர் ட்ராக்கில் 445 DS ப்ளஸ் தாங்க. ஸோ இதனுடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2014 மாடலுங்க. கண்டிஷன்ஸ்னு பார்க்கும்போது யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. டயர் கண்டிஷன் எல்லாமே ஒரிஜினல் டயர் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பட்டிங்க எல்லாமே நீட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டாப்பு பம்பரு ஊக்கு பெட்டெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரைஸ் கண்டிஷன்ஸ் வந்து பார்க்கும்போது 3,75,000 ரூபா சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் வாங்க ரேட்டு கம்மி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ்லாம் தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 4 டயர் ஒரிஜினல் டயர் தான், அவரேஜாக 50%க்குள்ளே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு பார்த்து எடுத்துங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடு இல்லைங்க, ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. கண்டிஷனான வண்டிங்க. டிராக்டர் ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 45 ஹெச்பி கேட்டகரியில் வருதுங்க உங்களுக்கு.
ஸோ கண்டிஷன் இதாங்க. நீங்கள் நேரில் போனாலும் இதே கண்டிஷன் தான் இருக்கும். பேக் டயர்லாம் பார்த்தீங்கன்னா 60-70% இருக்குங்க. ஸோ பெயிண்ட் எல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட் தாங்க. எந்த ஒரு ரீபெயிண்டிங்கும் டச்சப்லாம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி போய்ட்டு நேரில் போய்ட்டு பார்த்து வாங்கிக்கிங்க ரேட்டு கம்மி பண்ணி. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டாட்டாவில் கிட்டாச்சிங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பெக்கோ தான், ஜேசிபி மாதிரி டாட்டாவில். இதனுடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2017 மாடலுங்க. ஸோ கண்டிஷன்ஸ்னு பார்க்கும்போது யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட் பக்கெட்டு பேக் பக்கெட்டு எல்லாமே குட் கண்டிஷன் இருக்குது. எந்த இடத்துலையும் வெல்டிங் கிராக் அந்த மாதிரிலாம் பண்ணவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. 4 டயரும் ஒரிஜினல் டயர்னு சொல்லியிருக்காங்க. டயர் கண்டிஷன் பார்க்கும்போது பேக் டயர் ஒரு 50% மேலே இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் அதே மாதிரி 30-40% மேலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பக்கெட் கண்டிஷன் பார்க்கும்போது பக்கெட்டும் நல்லா சூப்பரான கண்டிஷனில் இருக்குங்க. அந்த ஒரு வெல்டிங் கிராக்கு டேமேஜஸ் எல்லாம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே நல்லாயிருக்கு. ஹைட்ராலிக் சிஸ்டம், பிக்சல் சிலிண்டர் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய ப்ரைஸ் கண்டிஷன் பார்க்கும்போது 12,50,000 சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இது ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வாங்க ரேட்டை கம்மி பண்ணிக்கலாம்னு சொல்லி இந்த ஜேசிபி ஓனர் சொல்லியிருக்காங்க. இந்த ஜேசிபி வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. அதே ஒரே லொக்கேஷனில் தான் இருக்குது. எல்லாமே திருவண்ணாமலை மாவட்டம் செஞ்சியில் தாங்க இருக்குது. நீங்கள் நேரில் போய்ட்டு பார்த்து வாங்கிக்கிங்க. TH76 மாடல் தாங்க இந்த பெக்கோ. டாடா கம்பெனி தான், நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. யூசேஜுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஈச்சரில் 557 இந்த டிராக்டர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2017 மாடலுங்க. இந்த டிராக்டர் இன்ஜின் கண்டிஷன், கியர் பாக்ஸ் கண்டிஷன் எல்லாம் குட் கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை, தெளிவான கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஒரிஜினல் தாங்க, எதுவும் ரீபெயிண்டிங் டச்சப் கிடையாது. 4 டயரும் ஒரிஜினல் டயர்னு சொல்லியிருக்காங்க. பவர் ஸ்டேரிங் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இதனுடைய ப்ரைஸ் கண்டிஷன் பார்க்கும்போது 4,75,000 சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இது ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வாங்க ரேட்டு கம்மி பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ டயர் கண்டிஷன்லாம் பார்த்துக்கங்க. பேக் டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30-40% மேலே இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் அதே மாதிரி 20-30% இருக்குங்க. ஸோ பவர் ஸ்டேரிங் எல்லாமே இருக்குது. ஒரிஜினல் பெயிண்டில் தான் இருக்குது. பம்பர் எல்லாம் கம்பெனி பம்பர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இருக்கிற கண்டிஷன் இதாங்க. இது இந்த கண்டிஷன்ஸில் அப்படியே சேல்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த டிராக்டருடைய ஹெச்பி கண்டிஷன் பார்க்கும்போது 50 ஹெச்பி கேட்டகரியில் வருதுங்க. ஸோ அதனால் குட் கண்டிஷனில் இருக்குது. பவர் ஸ்டேரிங் டிராக்டர் தான். ஸோ அதே மாதிரி வந்து இந்த டிராக்டர் வந்து நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. கம்மியான ஹவர்ஸ் ஓனர் டிராக்டர்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் ஓனர். ஸோ இந்த டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு பார்த்து பேசுங்க. ஸோ நம்ம பார்த்த டிராக்டர் அண்ட் ஜேசிபி எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க. ரேட்டை வந்து கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ கண்டிஷன்ஸ் வந்து எல்லாமே யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிராக்டரில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு பார்த்து பேசுங்க. ரேட்டை கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஹவர்ஸும் கம்மியான ஹவர்ஸ் ஓனர் ட்ராக் தான் சொல்லியிருக்காங்க. ஷோரூம் கண்டிஷன் டிராக்டர் தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேலைலாம் செய்ய தேவையில்ல, நீங்கள் வாங்கினீங்கன்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் ஓனர். ஸோ இந்த டிராக்டரில் எது உங்களுக்கு வேணுமோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு பார்த்து பேசுங்க. ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. திருவண்ணாமலை மாவட்டம் செஞ்சிலே தாங்க இருக்குது. நெக்ஸ்ட்டு யாருக்காவது கலப்பை 5 கொத்து 9 கொத்து டிப்பர் இந்த மாதிரி ஏதாவது ஃபார்ம் எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா சாப் கட்டர் இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் மிஷின் ஃபேப்ரிகேஷன் பண்ணணும், இல்லை நீங்கள் டிசைன் பண்ணதில் வந்து ஒர்க் பண்ணணும், ஃபேப்ரிகேஷன் பண்ணி கொடுக்கனாலும் பண்ணி கொடுப்பாங்க. ஐஸ்வர்யா அக்ரோ இம்ப்ளிமெண்ட் இவங்க வந்து கோயம்புத்தூரில் தான் கம்பெனி வச்சுருக்காங்க. இவங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான இம்ப்ளிமெண்ட்ஸ் அல்லது வந்து ஃபார்ம் எக்யூப்மெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் வாங்கிக்கிங்க, செஞ்சு தருவாங்க. ஆர்டர் உங்கள் டிசைன்லேயும் செய்வாங்க, அவங்க டிசைன்லேயும் செஞ்சு கொடுப்பாங்க. இவங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி நேரில் போய்ட்டு உங்களுக்கு தேவையான மெட்டீரியலாக வாங்கிக்கிங்க. மேலும் இது போன்ற அப்டேட்ஸை நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்கலாம். நம்ம பாலா ட்ரக்ஸ் சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி ஆல் செக் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.